இருள் சூழ்ந்த வானில் வெள்ளை பறவையாய் பறக்கும் அன்னப்பறவை நான். வணக்கம் மக்களே, ஹோப் ஆல் ஆர் டூயிங் குட். என்னடா வாய்ஸ் புதுசாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் உங்கள் ஆர்ஜே அன்னரத்னா. நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது 104.8. எப்போ வருது எப்படி வருதுன்னெலாம் தெரியாது, ஆனால் வர வேண்டிய டைமில் டான்னு கரெக்டாக வந்துடும். யாரை சொல்கிறேன்னு தெரியுதா? ஓவர் திங்கிங் தாங்க. தனிமையில் இனிமை காணலாம்னு நினைக்கிற நமக்கு இனிமேலாம் உனக்கு ஒரு கேடா, வா உட்காந்து யோசிப்போன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். உருப்படுற யோசனையை விட உப்பு பெறா சிந்தனை தான் ஜாஸ்தியாக வந்துட்டே இருக்கும். ஒன்ஸ் அப்பான் அ டைம் லாங் அகோ இந்த மாதிரி தாமரை மலர்ந்தே தீரும்னு நினைக்கிற விஷயங்கள் மாதிரி நம்மளை கதற வைக்கிற விஷயம் தான் நம்ம மண்டைக்குள்ளே அப்படியே ஓடிட்டே இருக்கும். நிப்பாட்டு, வாட்ஸ் த டைம், என்னடா அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு, உனக்கு அவ்வளோதான் லிமிட்னு சொல்லிட்டு அறக்க பறக்க பொழப்ப தேடி ஓடிடுவோம். திரும்ப நைட் வந்தால் சாத்தான் புகுந்துடுற மாதிரி புகுந்துருவாப்புல நம்ம தம்பி. உனக்கு என்னடா பிரச்சனைன்னு கேட்டால், ஓ நிம்மதி தாண்டா எனக்கு பிரச்சனை. யாருக்கெல்லாம் வேலை இருக்கோ அவங்களாம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பாருங்களேன், அவங்களுக்கு மற்ற எக்ஸ்ட்ரா தாட்ஸ் யோசிக்க நேரமே இருக்காது. திங்க் லெஸ் ஒர்க் மோர்ன்றது அந்த காலம். திங்க் வைஸ் அண்ட் ஒர்க் ஸ்மார்ட் வேர் யூ டோன்ட் ஹேவ் டைம் டு திங்க் அபவுட் அன்வான்ட் திங்ஸ்ன்றது இனி வரும் காலம். ஜிங்கிள் பெல்ஸ்னு பாடுற மாதம் டிசம்பர். ஆனால் படிக்கிற பசங்கள்லாம் அலற வைக்கிற மாதமும் இந்த டிசம்பர் தான். பிகாஸ் நமக்குலாம் செமஸ்டர் எக்ஸாம் மற்றும் ஹாஃப்லி எக்ஸாம்ஸ் நடந்துகிட்டே இருக்கும். பேசிக்கலி 2 கேட்டகிரியாக இருப்பாங்க, இல்லை 3 கேட்டகிரியாக கூட இருப்பாங்க. ஒரு பசங்க டாப்பர்ஸ், இன்னொரு பசங்க ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த லாஸ்ட் கேட்டகிரி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே படிக்காத பசங்க. நம்ம ஃபஸ்ட்டு டாப்பர்ஸ் பற்றி பேசலாம். இந்த டாப்பர் பசங்களாம் ஓவர் படிப்பாளி, ஓகேவா? இந்த கப்பு முக்கியம் பிகில்னு சுற்றிட்டு இருப்பாங்க. அதனால 10th டைம் ரிவிஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் என்னை மாதிரி சுமாராக படிக்கிற பசங்களாம் மவுத் அல்சரோட சுற்றிட்டு இருப்பாங்க. ஒன்றுமே படிக்காத கேட்டகிரி, விட்ரா மச்சான் அடுத்த எக்ஸாமில் பார்த்துக்கலான்னு மொத்தமாக அரியர் வச்சு எழுதுவாங்க. டோன்ட் கெட் அஃப்ரைட் அபவுட் யுவர் எக்ஸாம்ஸ். தெரிஞ்சதை எழுதுங்க, முடிஞ்சதை படிங்க. மால் ப்ராக்டிஸில் மட்டும் எப்பயுமே ஈடாகாதீங்க. பிகாஸ் honesty is always the best policy. I believe that we all will come out with flying colors. So stay hydrated, motivated and prepare well for your exams. All the best மக்களே. நவம்பர் டிசம்பர்னா சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. யார் இந்த சின்ராசை? நம்ம மழை தாங்க. பாரம் தாங்காமல் மேகங்கள் மழை நீரை பொழிய அதில் குதூகலமாய் ஆட்டம் போட்ட கயவர்னா. Yes, monsoon has started and it's showering in most of the districts of நம்ம தமிழ்நாடு. மேகம் கருக்காதா, லீவுன்னு நியூஸ் வராதான்னு ஒரு கூட்டமே காத்துட்டு இருந்தாலும் பலருக்கு மழையில் நனையணும், டீ அடிக்கணும்லாம் ஆசை இருக்கும். பட் அல்பமாக எல்லாரும் ஆசைப்படுறது என்ன? இந்த மழைக்கு தான். மோரோவர், கொஞ்சம் மழை பெஞ்சாலே சில டிஸ்ட்ரிக்ட்டுக்கெலாம் டக்குன்னு லீவ் விட்டுருவாங்க. ஆனால் நம்ம டக்கரான சென்னைக்கு மட்டும் விடிய மழை பெய்தால் மட்டுமே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு ஒரு நியூஸ் வரும். ஆஃபீஸ் கோயஸ் பி லைக், am I a joke to you? நீங்கள் ஜோக்காகவே இருந்துட்டு போங்க, எங்களுக்கு தேவையான லீவ் கிடச்சிருச்சு, நாங்கள் இழுத்து பொறுத்திட்டு தூங்குறோம். முன்னெல்லாம் லேசாக மழை பெஞ்சாலே நிறைய இடத்துல தண்ணி தேங்கி இருக்கும். ரொம்ப சீக்கிரமாக நம்மளுக்கு ஃப்ளட் தண்ணி எல்லாமே கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே நைட்டில் எல்லா மழை தண்ணியையும் ட்ரெயின் பண்ணிடுறாங்க. நம்ம சென்னை கார்பரேஷனுக்கு தாங்க பெருசாக நம்ம தேங்க்ஸ் பண்ணணும். அண்ட் பிக் சல்யூட் ஃபார் த ஃப்ரண்ட் லைன் ஒர்க்கர்ஸ். பேசிக்கலி சென்னையை பொறுத்த வரைக்கும் 2 விஷயம் தான். சம்மரில் சென்னையில் தண்ணி இருக்காது, ரெய்னி சீசனில் சென்னை தண்ணிக்குள்ளே தான் இருக்கும். எவ்வளோ பெரிய சைக்ளோன்ஸ், ஃப்ளட்ஸு இது எல்லாத்தையும் பார்த்தாலுமே கில்லி மாதிரி நிற்கிற நம்ம சென்னை எப்போவுமே கெத்து தானே. ஸோ இப்படி ஒரு சென்னையில் இருக்கிறதுக்கு நம்மளாம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணலாம். பழமையில் புதுமை காணும் நமக்கு புதிய தொகுப்பாளியை தேர்வு செய்யும் துரித நேரம் இது. We have come to the end of our show and you are listening to Chennailive 104.8. உங்கள் ஓட்டுகளை பெறுவதற்காக நாங்கள் Chennailive என்ற வெப்சைட்டில் வந்து ஓப்பனாக இருக்கோம். ஸோ அதனால do cast your votes for அன்னரத்னா. திருப்பி சொல்கிறேன், அன்னரத்னா. உங்கள் வாக்கு எனக்கே. நம்ம எல்லாருக்கும் ட்ராவலிங்னா ரொம்ப பிடிக்கும். இட்ஸ் நாட் தட் நீங்கள் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகிறீங்களோ, இல்லை ஸ்டேட்க்கு போகிறீங்களோ, இல்லை வெளிநாட்டு பயணத்துக்கு போகிறீங்களோ. ஆனால் நம்ம சென்னையில் ஒரு மேஜரான இடம்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம சென்னை ஏர்போர்ட்னா. நம்ம சென்னை ஏர்போர்ட் கிட்டக்க ராடிசன் ப்ளூ ஜிஆர்டி ஹோட்டல் புதுசாக ரீலான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏர்போர்ட்லேருந்து வந்தோடனே நீங்கள் எங்கே தங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கான ரைட் ஸ்பாட் இட்ஸ் ராடிசன் ப்ளூ ஜிஆர்டி ஹோட்டல்னா. பிகாஸ் தே ஆர் செலிப்ரேட்டிங் 25th year of their greatness. சும்மாவா 1 வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 25 years of greatness. அவங்க ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு பேர் கிரேட் நோமேட்ஸ். கிரேட் நோமேட்ஸில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியுமா? வெரி சிம்பிளுங்க. உங்களுக்கு விஜே ஆகணும், இல்லை வந்து ஒரு பியூட்டிஃபுல் ப்ரெசென்டர் ஆகணும்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டூ கான்டாக்ட் ஜிஆர்டி ஹோட்டல்ஸ் அண்ட் ரிசார்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நியூ அரைசான். இவங்க வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் அப்ராட் எஜுகேஷன் நம்மளுக்காக ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அப்ராட் எஜுகேஷன்னா என்ன, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் அப்படிலாம் நீங்கள் யோசிப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க, படிக்கிறவங்க எங்கே இருந்தாலும் படிப்பாங்க. ஆனால் அது இன்னும் வெளிநாட்டில் போய் படிக்கிறதுல ஜாஸ்தியாக நம்மளுக்கு வந்து பேரும் புகழும் கிடைக்கும். அதுக்கான வே தான் நம்மளுக்கு நியூ அரைசான் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு எக்கனாமிக்கல் வேல நீங்கள் அப்ராடில் படிக்கணும் அண்ட் உங்களுக்கு அப்ராட் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும்னா கான்டாக்ட் நியூ அரைசான்.
சிட்டா கலக்குமே